ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவியம் வச்சு கோழி 21 நாள் கழிச்சு பார்த்தோம் 2 குஞ்சு பறிச்சுச்சுங்க. சரி இன்னொரு நாள் விடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அடுத்த நாள் பார்த்தாக்கலாம் அப்பயும் 2 குஞ்சு தாங்க. ஆனால் வச்சது பார்த்தீங்கன்னா 15 முட்டை. நான் அப்போவே எங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க, கொஞ்சம் முட்டையை பொறிச்சு சாப்பிட்றலாமா, வெயில் வேற ஜாஸ்தியாக இருக்கு, இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் முட்டை வச்சிருக்கு, எல்லா குஞ்சும் பொறிக்காது, ஃபர்ஸ்ட் ஒரு 5 முட்டை இல்லைன்னா 10 முட்டை பொறிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னாங்க. கேட்கல, எல்லா முட்டையுமே வச்சிச்சு. ஆனால் வச்சு பார்த்தீங்கன்னா 2 குஞ்சு தாங்க பொறிச்சிச்சு. சரின்னு அடுத்த நாள் எடுத்து கூண்டுக்குள்ளே விட்டாங்க. மண்டையில் அந்த கொண்டையை மறந்த கணக்காக அடியில் கேப் இருந்திருக்கு, பார்க்கல. அதுலேருந்து குஞ்சுங்க வெளியே வந்துச்சுங்க. அதனால திறந்து விட்டுட்டோம். ஈவினிங் கோழி அடைய வரும்போது பார்த்தாங்கள தாங்க தெரியுது, ஒரே குஞ்சு தான் இருக்கு, இன்னொரு கோழி குஞ்சை காணோம். இப்போ வந்து அந்த ஒரு குஞ்சை தாங்க கூட்டிட்டு சுத்திட்டு இருக்கு. இதுவும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. வேற கீரிப்பழ தொந்தரவு இருக்கு. நாளையிலேருந்து கம்தே வச்சுக்கலான்னு பாக்குறோம். இது ஒன்னாவது வளர்த்தாகணும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.